ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்? இயல் 2 பயிற்சி 2.1ல் 7ஆம் கணக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 10 மீட்டர் அடிப்பக்கத்தையும், ஸோ அடிப்பக்கம் ஈக்குவல் டு 10 மீட்டர், 7 மீட்டர் உயரத்தையும் கொண்ட, அடிப்பக்கத்தை பின்னு வச்சுருவோம், உயரத்தை ஹெச்னு வச்சுருவோம். இணைகரம் ஒன்றின் பரப்பு, ஸோ இணைகரத்தின் பரப்பளவு அடிப்பக்கம் இன்ட்டு உயரம் 70 சதுர மீட்டர். ஆன்சர் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் 70 சதுர மீட்டர். ஓகே.